ஓம் நமச்சிவாய சிவாய நமக சிவே சிவே சிவகிரு. ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. இன்று திருவண்ணாமலையிலே பிறந்து அண்ணாமலையாரை வணங்கி பல தெய்வ கைங்கரிகளை கற்றுக்கொண்டு சோதனை வேதனைகளெல்லாம் அடைந்து கை கால்களிலே பெரும் வியாதி ஏற்பட்டு கிளிகோபுரத்திலிருந்து கீழே விழுந்து தன் உயிரையே விட வேண்டும் என்று விழும்பொழுது அங்கே திருமுருகன் அங்கே தாங்கி பிடித்து கொண்டு, அருணகிரி, தற்கொலை செய்து கொள்வது பாவம், இந்த உயிரானது சர்வேஸ்வரனால் கொடுத்தது, இந்த உடம்பும் அப்படி, நீ தற்கொலை செய்து கொண்டால் மறு ஜென்மம் இல்லாமல் நீ பேயாகவும் பிசாசாகவும் அலைய நேரும் அப்படின்னு சொல்லி ஹரி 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 கருட தரிசனம் இப்படி செய்து திருமுருகனே மயில் விருத்தத்தை பாடி திருமுருகன் காட்சி கொடுத்து அங்கேயே பிறந்து அங்கேயே ஒரு காலத்திலே முக்தியான அற்புதமான இன்று அருணகிரிநாதருடைய திருப்புகழை முழுமையாக வாசித்து ஒவ்வொரு படியாக ஏறி இறங்கி வரும்பொழுது மனதிலே ஒரு படி, வாழ்க்கையிலே ஒரு படி, வெற்றியிலே ஒரு படி, இப்படி படிப்படியாக ஒவ்வொரு படிக்கும் ஒரு திருப்புகழ் பாடி செய்கின்ற திருக்கோயிலை பற்றியும் முன்னாடி கொடுத்துருக்கோம். இல்லை என்றால் உட்கார்ந்த இடத்துல திருப்புகழை பாடி கேட்க சொல்லி படித்து வந்தால் வாழ்க்கையில் பேரும் புகழும். மனதுக்குள்ளேயே ஒரு இடைஞ்சல், மனதுக்குள்ளேயே ஒரு கவலை, சொல்ல முடியாத ஒரு கவலை, ஒன்று போனால் ஒன்று, உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, உண்மையும் நமக்கு தெரிஞ்சிக்க முடியல, அது யாரை போனால் அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், அந்த டாக்டர்கிட்ட போகணும், இந்த வைத்தியத்திட்ட போகணும், பிரச்சனை என்னென்னா ஒன்றுமே முடியல. இதுதான் விளைவு. அதற்கு ஒரு தீர்வு. நாளைக்கு புதன்கிழமை, இப்படிப்பட்ட நாளைக்கு பிரதமை புதன்கிழமை 13/12/2023 புதன்கிழமை மார்கசிர சுத்த, அதாவது வளர்பிறை பிரதமை, அருமையான பிரதமை வருகின்றது கார்த்திகை மாதத்திலே புதன்கிழமை. இதிலே குறைந்தது 3 ஏழைகளுக்கு வடை, பாயசம், அப்பளம், இப்படி எல்லாம் சொல்ல முடியும். 3 ஏழைகளுக்கு தலைவாழை இலையை போட்டு கடையில், ஹோட்டலில், நல்ல ஹோட்டலில் கூட கொடுத்து வாங்கி அந்த அன்னதானம் பண்ணி அவர்கள் சாப்பிடும்போது அவர்கள் கூட தெரிய வேண்டாம், 1 முறை 3 முறை வலம் நீங்கள் அவனை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இப்படி 3 காலத்தையும் நிர்ணயம் பண்ணுகின்ற பித்திருக்களாக வசூர் பித்ரு, ருத்ர பித்ரு, ஆதித்ய பித்திருக்காக எதிர்கால தேவதைகளை வணங்கி நீங்கள் அவர்களுக்கு அன்னதானம் செய்தால் சுமையே சுமை, வாழ்க்கையே சுமை, இப்படி சுமையிலே வாழ்ந்து எதையுமே நம்ம என்ன செய்யறது, எதை செய்யறது அப்படி என்று வேதனைப்படாமல் இருக்கின்ற கங்காதேவியை தினமும் கங்காயே நமஹ, ஓம் கங்காதேவியை போற்றி, ஓம் கங்கா மாதாவே போற்றி அப்படி சொல்வதும், கங்காதேவியை ஒரு படத்தை வைத்து பூஜை செய்து நாள் முழுவதும் ஓதுவதும் ஒரு நல்ல செய்தி இரவுக்குள்ளே செல்லும். ஒரு தீபத்தின் சாட்சியாக சொல்லும் பொழுது கங்கா என்கின்ற பெயர்களை கொண்டு இருக்கின்றவர்கள், நதியினுடைய பெயர்களை கொண்டவர்கள், சரஸ்வதி, காயத்ரி, யமுனா, இப்படி என்ற பெயர்களை கொண்டு இருப்பவர்கள் வாழ்க்கையில் படாத பாடுபடுவாங்க. சரஸ்வதி, யமுனா, இப்படி நதி தேவதையினுடைய பெயரை வைத்து கொண்டிருக்கின்றவர்கள் பேர் நல்லா இருக்கும். அவர்கள் கஷ்டம், வேதனை ஏன் வந்தது, பெயரை எந்த நேரத்தில் எப்படி கூப்பிட வேண்டும் அப்படின்னு தெரியாத நாள் வந்தது. இப்பொழுது அதற்கு ஒரு நல்ல விடிமோட்சம் தருகின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி தலைவாழை இலையுடன் நல்ல அறுசுவை உணவாக ஜாக்கிரதையாக, எல்லாரையும் வீட்டில் அனுமதிக்க முடியாது, ஒரு கோவில்லையோ ஒரு சரியான இடத்திலோ அமர வைத்து ஒரு ஏழைகளுக்கு சாப்பாடை போட்டு, காசு பணம் கொடுக்கறது கிடையாது, கையில் வேணாலும் கொஞ்சோண்டு சாப்பாடை கொடுத்து விடுங்கோ, ஒரு ஜாங்கிரி அதில் வைங்கோ, ஸ்வீட் ஜிலேபி அல்லது ஜாங்கிரி, இதை வைத்து மசால் வடை, மெது வடை எதை வேணாலும் வைக்கலாம். நல்ல பெரிய அப்பளமாக பொரித்து அதை அப்பளம் அவர்கள் உடைக்கிறும் சத்தம் நமது காதில் விழ வேண்டும், நொறுக்க வேண்டும். நம்மளுடைய மனம் நொறுங்கி போய் எத்தனையோ காரியம் இருக்கும்,
நம்முடைய பேச்சுக்கு, நம்முடைய செயலுக்கு கட்டுப்படாமல் இருக்கின்ற நமது குடும்பத்தினர், நமக்கு கீழே வேலை செய்கின்றவர்கள், இவர்கள் படுத்துகின்ற பாடு தாங்கலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவையிலேருந்து ஒரு சேர முடிவுக்கு வருகின்ற சுத்த பிரதமை தினம். அதனால் இந்த மாதிரியான ஒரு நேரத்தெல்லாம் நம்ம விடவே கூடாது. இந்த சோபகிருத வருஷத்துக்கு மட்டும், இனிமேல் அடுத்த சோபகிருத வருஷத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். இதுக்கு மார்கசிர சுத்த கார்த்திகை அப்படின்னு பேர். மார்க சுத்த சிர பிரதமை என்ற பெயர். நாளைக்கு பூணல்களை புதிதாக போட்டுக்கொள்ள வேண்டும். பிரதமமான முதன்மையான காரியங்களை எல்லாம் செய்து அம்பாளையே நேரடியாக பார்க்கணும். எனக்கு காமாட்சி தான் கண்கண்ட தெய்வம், பெரியவா தான் வழிபட்டா அப்படின்னு சொல்கிறவங்க பல கோடி பேர். நாளைக்கு அருமையான நன்றாக வேர்க்கடலையை வறுத்து அதை வெந்நீரில் ஊற வைத்து வடிகட்டி பசும்பாலிலே அதை நன்றாக சாதம் போல கொதிக்க வைத்து நல்ல சர்க்கரை, மில்க் மேடு, அதுக்கு வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அந்த பாலை காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மனுடைய 4 கோபுர வாசல்களில் இருந்து வருகின்றவர்க்கெல்லாம் சுட சுட குங்குமப்பூ, ஏலக்காய் இப்படியெல்லாம் போட்டு கொடுக்கும் பொழுது காமாட்சி அம்மன் நேரடியாக ஒவ்வொருத்தர் கையிலும் வந்து பட்டு வாங்கி செல்கின்ற அற்புதமான நல்ல நாள். தொடர்ந்து செய்தால் வெற்றி கிடைக்குமே. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே அருளாளா அருணாச்சலம்.